உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. ஸோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய ஏசிக்கான டாப் சைட்ல இருக்கக்கூடிய ஃபில்டரை தாண்டி ஏர் பியூரிஃபையர் ஃபில்டர் அப்படின்ற மாதிரி சொல்லி மார்க்கெட்ல நிறையவே அவைலபிளா இருக்கு. இதை யூஸ் பண்றது மூலமா இல்ல ஏசிக்குள்ள எந்த விதமான டஸ்ட், தேவையில்லாத பியூரிட்டிஸ், இம்பியூரபிளா இருக்கக்கூடிய டஸ்ட் இதெல்லாம் போய் சேராம இருக்கிறதுக்கு இந்த ஒரு ஃபில்டரை நம்ம யூஸ் பண்ணலாம். இது மூலமா ஏர் பியூரிஃபையர் வாங்க வேண்டிய காஸ்ட்டை நம்மளால கம்மி பண்ண முடியுங்க. ஏன்னா ஏசில இருந்து ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த காத்தே பாத்தீங்கன்னா நமக்கு ஏர் பியூரிஃபையர் ஆக்ட் ஆயிடும். இதை ஒன்ஸ் நம்ம அழகா இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்ற பட்சத்துல இதுக்கு ஒரு பெரிய இன்ஸ்டாலேஷன்லாம் கிடையாது. ஜஸ்ட் உங்களுடைய ஏசிக்கான அந்த டாப் லேயர்ல இந்த ஃபில்டர் எடுத்துட்டு போய் வச்சிட்டீங்க அப்படினாலே போதுமானது. அதுவே ஏர் பியூரிஃபையரா நமக்கு ஆக்ட் ஆயிடும். இதை எப்படி பில்ட் பண்ணிருப்பாங்க, என்ன மாதிரியான பர்பஸ்ல இது யூஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 11 mm இருக்கக்கூடிய திக்னஸ் ஓட இருக்கக்கூடிய HEPA ஃபில்டர்ஸ் பில்ட் பண்ணிருப்பாங்க. இதனால நல்ல ஒரு பெட்டரான ஏர் ஃப்ளோ அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் நீங்க எதிர்பார்க்கலாம். ஸ்மோக், போலன், மோல்டு ஸ்போர்ஸ், பாக்டீரியா, டஸ்ட் மைட்ஸ் இதெல்லாம் இருந்து நம்மள சேஃப் அண்ட் செக்யூரா மெயின்டைன் பண்ணோம். இதை தாண்டி PM 2.5 and PM 10 அப்படின்ற மாதிரியான ஃபில்டர்ஸ் யூஸ் பண்ணிருப்பாங்க. H13 கிரேட்ல வரக்கூடிய HEPA ஃபில்டர்ஸ் தான் யூஸ் பண்ணிருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு திக்னஸ் அதிகமா இருக்க மாதிரி லேட்டஸ்டா இருக்கக்கூடிய ஃபில்டர்ஸோட இருக்க மாதிரியான இந்த ஒரு ஃபில்டரை வாங்கி நீங்க உங்களோட ஏசில போட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏர் பியூரிஃபிகேஷனை நல்லா ஃபீல் பண்ணலாம். கண்டிப்பா உங்க வீட்ல கோல்ட் அண்ட் காஃப் இருக்கு, ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, அது மட்டும் இல்லாம பெரும்பாலும் மூச்சு விடுறதுக்கே சிரமப்படுறாங்க அப்படின்ற பட்சத்துல தாராளமா இதை நீங்க ப்ரிஃபர் பண்ணலாம். உங்க வீட்டுக்கு, உங்களுடைய வீட்ல இருக்கக்கூடிய ஏசிக்கு அப் டு 300 ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமே நல்ல ஒரு கவரேஜ் கொடுக்குங்க. ஏவி ஆக்டிவேட்டடா இருக்கக்கூடிய கார்பன் அண்ட் HEPA ஃபில்டர்ஸோட இதை பில்ட் பண்ணிருப்பாங்க. உங்களுடைய வீட்டுடைய இன்டோர் என்விரான்மெண்ட்டை ஃப்ரெஷ் அண்ட் கிளீன் நீட்டா மெயின்டைன் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கார்பன் ஃபில்டர் பாத்தீங்கன்னா தேவையில்லாத கேஸஸ், அடூஸ் எல்லாத்தையும் அப்சார்ப் பண்ணி வச்சுக்கும். எல்லா விதமான ஏசிஸ்க்கும் சூட்டபிளா இருக்க மாதிரியான டிசைன்ல தான் பண்ணிருக்காங்க. ஒன்ஸ் நீங்க மெஷர்மெண்ட் செக் பண்ணிட்டு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்றது இன்னுமே ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லுவேன். இதை வரக்கூடிய பெஸ்டான ஃபில்டர்ஸ் மாடல் என்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 7th பிளேஸ்ல Travayo AC ஃபில்டர் பத்தி பார்க்க போறோம். ஆன்டி டஸ்ட் அண்ட் odor control ஃபில்டர் மாடல், reusable and easy to install, pack of 2 வரைக்கும் தராங்க. helps reduce unwanted smells and stale air, quick and easy installation and odor control. Amazon அந்த ப்ராடக்ட் price 699 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கூல் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் கிடையாது. 6th பிளேஸ்ல ஹேஷ்டிப் ஏசி ஃபில்டர் பத்தி பார்க்க போறோம். 10 sheet 20 into 80 cm நான் ஓவர் பியூரிஃபையர் ஃபில்டர் மாடலா வருது. செல்ஃப் அடசிவ் டாப்ஸ், ஏர் கண்டிஷனர் ஆக்சசரிஸா யூஸ் பண்ணிக்கலாம். ஃபீச்சர் ஈஸி டு யூஸ் அண்ட் செல்ஃப் அடசிவ் ஸ்ட்ரிப், ஐடல் ஃபார் லார்ஜ் ஹவுஸ் ஹோல்ட், ஆஃபீஸ், சீசனல் யூஸுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 298 rupeesக்கு செல் ப்ரொவைட். ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 63 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல ட்ரேடி நெஸ்ட் ஏசி ஃபில்டர் பத்தி பார்க்க போறோம். ஏசி ரீப்ளேஸ்மெண்ட் ஸ்டர்டி HEPA ஃபில்டர், ஃப்ரேம் டஸ்ட் கலெக்ஷன், டாக்குமெண்டேஷன் ஆப்ஷனோடவும் ஹீட்டிங், கூலிங் அண்ட் ஏர் ஃபில்டர்ஸும் இருக்கு. எஃபெக்டிவ்லி கேப்சர் டஸ்ட், போலன் அண்ட் அதர்ஸ். அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 900 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் கிடையாது. 4th பிளேஸ்ல ஹைபிஸ் ஹைவ் ஏசி ஃபில்டர் பத்தி பார்க்க போறோம். ஏசி ஏர் பியூரிஃபையர் ஃபார் பெட்ரூம், ஹோம் 3-in-1 ஃபில்டரா வருது. போர்ட்டபிள் HEPA ஃபில்டர் அண்ட் ஆக்டிவேட் கார்பன் free filter வருது, which makes an ideal choice for pet owner. 3D filtration and partial coverage design. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 999 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் கிடையாது. 3rd பிளேஸ்ல Fix AC ஃபில்டர் பத்தி பார்க்க போறோம். HEPA replacement with air filter, upgrade AC to air purifier and absorb PM 2.5, helps people with asthma and infants, home office cleaning use and DIY இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 1375 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் கிடையாது. 2nd பிளேஸ்ல லைவ் அலாங் ஏசி ஃபில்டர் பத்தி பார்க்க போறோம். ஏர் பியூரிஃபையர் HEPA ஃப்ரெஷ் ஏர் ஃபில்டர் அவர் ஏசிக்காக வருது. 2-in-1 HEPA and கார்பன் ஃபில்டர் கிளீன் ப்ரோ அண்ட் ஃப்ரம் 2.5 PM 10 ஐரஸ் அண்ட் அலர்ஜி ஆப்ஷனோட வருது. இம்ப்ரூவ் பிளட் பிரஷர் அண்ட் இன்க்ரீஸ் எனர்ஜி. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2290 rupeesக்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் கிடையாது. 1st பிளேஸ்ல ஹைட் ஏசி ஃபில்டர் பத்தி பார்க்க போறோம். HEPA ஏர் பியூரிஃபையர் ஃபார் ஹோம் அண்ட் 12 watts கான பவர் சேவிங், கன்வெர்ட் ஸ்பிளிட் ஏசி இன்டு ஏர் பியூரிஃபையர், 99% ஆஃப் PM 2.5 அண்ட் அலர்ஜன் ரிமூவல் வருது. நோ எக்ஸ்ட்ரா பவர் நீடட் அண்ட் DIY இன்ஸ்டாலேஷனோட பண்ணிருக்காங்க. அமேசான்ல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 2499 rupeesக்கு செல் ப்ரொவைட். ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க பேஸ்ட் ஆன் 930 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
இப்போ நீங்க பார்த்து இந்த ஏசி ஃபில்டர்ஸ் எல்லாத்தையும் ஃபிளிப்கார்ட் நம்ம தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கம்பெனி பின் பண்ற வேணும் ஆப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீதமுள்ள சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் அங்க you have a nice day.